मॉर्निंग स्टूडेंट्स वेलकम टू कलाभारती अकाडमी इनके डिस्कशन किंगडम प्लांट सेशन 12 नम्बर जिम्नोस्पर्म्स पत्ती पाकल जिम्नोस्पर्म्स फर्स्ट डिस्कशन व्हाट इज जिम्नोस्पर्म जिम्नोस्पर्म जिम्नोस अभी ग्रीक नेम नेकेड अर्थम नेकेडना इट इज नॉट कवर्ड स्पर्मा मीन सीड सो अनकवर्ड सीड्स are plants in which the ovules are not enclosed by any ovary wall ovary and ovule solran ovary ingiradhu outer structure ulle irukkira structure peru ovule ovule is smaller structure finer structure idhila and the ovary and wall irukadhu ovary is not there only ovules mattum dhaan irukum so seeds are not covered it is naked apdigira meaning la gymnosperm apdigira word ku artham irukku the seeds that develop पोस्ट फर्टिलाइजेशन अर्थम मेल अंड फीमेल गेमीट सेंदे पिनाडी पालिनेशन के पिनाडी साइगोट उंडान पिनाडी आर नॉट कवर्ड अदले एंद कवरिंग इल्ले दे आर नेकेड पेरुमाल नम्म सीड्स एप्पडी पाक्करोम सोन्ना फ्रूट्स कु उल्ले इरुकुम सीडुक्कु वेलियिले ओरु कवरेज इरुकुम इदिले एदुवुमे अंद मारी किडैयादु सीड्स आर वेरी मच ओपन सो इट इज नेकेड सीड जिम्नोस्पर्म्स इंक्लूड मीडियम साइज़ ट्री टाल ट्री उयरमान मरंगल अदु शर्ब्स कुट्टचेडिगल इंद वगैयेल्ला इदिल सेरुम जायंट रेडवुड इदु ओरु मरम इन्ना सिकोयान पेरु टालस्ट ट्री स्पीसीस रोम्ब उयरमा वाडरुम ओके दि रूट्स आर जनरली टैप रूट टैप रूटना एन्ना आणिवेर ओरे वेर मध्यल नीलमा पोगुम स्टेम्ल इरुंदु अपर सैडल तनिया सलिवेर आणिवेर फीलम आणिवेर वेरेटी आरमी जिम्नोस्पर सम जेनरा फॉर्म माइकोरिजा पैनस पैन ट्री इन ऊसीले का कोनिफर माइकोरिजा फॉर्म अर्थमना अंत वेर इन फंगस फंगस अंत फंगस वो அதனுடைய வேரோட அப்சார்பிங் ஏரியாவை அதிகப்படுத்தும் என்ன அது ஒரு சிம்பயாட்டிக் லைஃப் அது பிளான்ட் ஹெல்ப் பண்ணும் பிளான்ட் இருந்து இது ஃபுட் எடுத்துக்கும் பிளான்ட் ஃபுட் எடுக்கிறதுக்கு வாட்டர் எடுக்கிறதுக்கு இந்த மைக்கோரிசா ஹெல்ப் பண்ணு சர்ஃபேஸ் ஏரியா அது கூட்டுது சோ திஸ் இஸ் சிம்பயாட்டிக் ரிலேஷன்ஷிப் இல இருக்கு மைக்கோரிசால இன் சம் தட் இஸ் சைக்கஸ் பிளான்ட்ஸ் என்ன ஸ்மால் ஸ்பெஷலைஸ்ட் கோரலாய்டு ரூட்ஸ் இந்த ரூட்ஸ் வந்து சைக்கஸ் பிளான்ட்ல साइकस ऐरकुटन मर मारे आना तेन मर कट सेपरेट साइकस ट्रंक वह पाता और सेंटीमीटर आगत आना स्ट्रांग वेरी वुडी कमारी स्मॉल स्पेशलाइज्ड कोरलाइड रूट्स रूट वो आणिवेर मारे चिन्ह चिन्ह रूटा नाड़े परवीर ऐसा आंड आर असोसिएटेड विद नाइट्रोजन फिक्सिंग साइनोबैक्टीरिया नाइट्रोजन फिक्सेशन सेल पड़े साइनोबैक्टीरिया सर्दों दिस इज अनदर टाइप ऑफ सिम्बायोटिक लाइफ दि स्टेम्स आर अनब्रांच्ड साइकस स्टेम्स वो अनब्रांचिंग वर स्टेम सेंट्रल ट्रंक मटम लीव्स पेटे लीव्स तनिया उत्पत्ति आना पाइनस सिडरस मत वेरेटीस ब्रांच्ड इं कि ट्रंक कि उप नाम पाक मुझे जिम्नोस्पर्म साइकस प्लांट पाती रोम कुटे ट्रंक लीव्स नरिया अडरिया अब कुमार वो इत हईटा वलर आना इवि वे रोम वर्ष अंतमी टाइप इन जवर्स उत्पत्ति पड़ना सेगो स्टार्च उत्पत्ति पड़ला रूटल स्टेमल बट इट इस पॉइजनस अंत पॉइजन रिमूव पड़े तिरपी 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 वाश पड़ी पॉइजन एड़वा यूस आगे दिस इज पाइन ट्री नम ऊटी कोडैकानल ये उयर ओर ऊसीले का नम्बर पाक दिट इज कॉल्ड पाइन ट्री ऐसा जिम्नोस्पर्म्स वह सर्दी जिम्नोस्पर्म्स अनइनक्लोज्ड कंडीशन ऑफ देयर सीड्स அந்த சீட்ஸ் வந்து அன்என்க்ளோஸ்ட் கண்டிஷன்ல இருக்கும் எப்ப அதுக்கு பேர் ஓவியூல்ஸ் என்ன இந்த அன்ஃபெர்டிலைஸ்டு ஸ்டேட் அதாவது மேல் அண்ட் ஃபெமில கேமேட் அங்க சேராது இருக்கிற வரைக்கும்
நேக்கடாக இருக்கிறப்ப இது பேர் ஓவியூல், அது பேர் ஓவியூல். ஓகே, இந்த ஓவியூல் தான் பின்னாடி சீட்ஸாக டெவலப் ஆகுது. ஓகே, தி லீவ்ஸ் ஆர் வெல் அடாப்டட் டு வித் ஸ்டாண்ட் எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி அண்ட் விண்ட். தி லீவ்ஸ் அந்த டைப்பில் இருக்கும், அதை ரொம்ப அடர்த்தியாக பிளான்ட்டை ஒட்டி அப்படியே சைக்கிள்ஸில் இது மாதிரி இருக்கும். பைனில் வந்து கோனிஃபர்ஸ் ஊசியிலை காடுகள்னு சொல்லுவாங்க, அந்த பைன் வெரைட்டிஸ் பூரா என்ன லீஃப் ரொம்ப அகலமாக இருக்காது, குட்டையாக நீள நீளமாக ஊசியாக இருக்கும், ரொம்ப அடர்த்தியாகவும் இருக்கும். இன் கோனிஃபர்ஸ் நீடில் லைக் ஊசி மாதிரி லீவ்ஸ் ரெடியூஸ் தி சர்ஃபேஸ் ஏரியா, அதன் லீஃபுடைய சர்ஃபேஸ் ஏரியா குறையும், ஸோ வாட்டர் எவாப்பரேஷன் குறையும். ஏன்னா அதுக்கு மட்டும் இல்லை, லீவ் மேலே அந்த லீஃப் மேலே திக் கியூட்டிக்கிள் மெழுகு மாதிரி மேலே பூசப்பட்டிருக்கும், ஏன்னா அது பேர் குயூட்டிக்கிள்னு சொல்லுவாங்க, அதனாலேயும் வாட்டர் லாஸ் குறையும். அண்டு சங்கன் ஸ்டொமேட்டா லீஃபில் இருக்கக்கூடிய என்ன சன்லைட் அப்சார்ப் பண்ணுறதுக்கும் கார்பன் டை ஆக்சைடு எடுக்கிறதுக்கும் ஆக்சிஜனை வெளியே விடுறதுக்கும் ஸ்டோமான அந்த லீஃபுடைய ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய செல்ஸ் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும், தட் இஸ் கால்ட் ஸ்டோமா, ஸ்டீல் ஸ்டோமா. அந்த ஸ்டோமா சங்கன் ஸ்டோமாவாக இருக்கிற வெட்டிக்கு ஸ்டோமாட்டா என்ன சங்கன் சொன்னால் என்ன அர்த்தம், சுருங்கி போயிருக்கும், ஸோ அதனுடைய ஓப்பனிங் ரொம்ப பெருசாக வராது. தேட் ஆல்சோ ரெடியூசஸ் தி வாட்டர் லாஸ் அண்ட் ஆர் வுட்டி பிளான்ஸ் அண்ட் மோஸ்ட் ஆர் எவர் கிரீன், எப்போ பார்த்தாலும் க்ரீன் கலர் இருக்கும், ரொம்ப ட்ரை கண்டிஷனில் கூட அது க்ரீனிஷாக இருக்கும், எவர் கிரீன் பிளான்ஸ். ஜிம்னோஸ்பர்முடைய எக்கனாமிக் யூசஸ் என்ன, பைன் ட்ரீ, ஃபிட் ட்ரீ, ஸ்ப்ரூஸ், செடர் ட்ரீஸ் ஆர் எக்ஸாம்பிள்ஸ். கோனிஃபர்ஸ் இதெல்லாமே கோனிஃபர் வெரைட்டி, ஊசியிலை காடுகள் வெரைட்டி, தட் ஆர் யூஸ்ட் ஃபார் வுட் என்ன பில்டிங் கட்டுறதுக்கோ ஃபயருக்கோ, பேப்பர் ப்ரொடக்ஷன், ரெசின் கம்ஸ் உற்பத்தி பண்ணுறதுக்கு, அண்ட் சோப், வார்னிஷ், நெயில் பாலிஷ், சேகோ உற்பத்தி பண்ணுறதுக்கு, கம் அண்ட் பெர்ஃப்யூம்ஸ், செடார்லாம் பெர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுறதுக்காகும். ஜிம்னோஸ்பர்ம் சீட்ஸ் டெவலப் எய்தர் ஆன் தி சர்ஃபேஸ் ஆஃப் தி ஸ்கேல்ஸ் ஆர் லீவ்ஸ். ஜிம்னோஸ்பர்ம்ஸுடைய சீட்ஸ் எங்கே டெவலப் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஸ்போரோஃபைட்ஸ் எல்லாம் கோன்ஸாக ஃபார்ம் பண்ணும், அதிலிருந்து உற்பத்தி ஆகும், அது லீவ்ஸ்லேயும் ஃபார்ம் ஆகலாம், அல்லது அது வெளியில் இருக்கிற மரப்பட்ட மாதிரி உட்டன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கேல்ஸ்லேயும் இது ஃபார்ம் ஆகலாம். விச் ஆர் ஆஃபன் மாடிஃபைட் டு ஃபார்ம் கோன்ஸ், அது கோன்ஸாக ஃபார்ம் ஆகி என்ன வெளியில் விடும், அதையும் நம்ம பார்த்துக்கலாம். இதில் ரெண்டு பிக்சர் இருக்குது, இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் இருக்கிறது ரொம்ப ஏர்லியஸ்ட் டிவோனியன் பீரியடில் இருக்கக்கூடிய ஜிம்னோஸ்பர்ம்ஸ், இந்த பக்கம் உள்ளது இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஜிம்னோஸ்பர்ம்ஸ். இந்த பைன் ட்ரீ எல்லாம் ரொம்ப வருஷம் இருக்கும், 100 இயர்ஸ் இருக்கும், சில பைன் ட்ரீஸ் வந்து 1000 இயர்ஸ் வரைக்கும் பார்த்துருக்காங்க, 1 or 2 இந்த மாதிரி ட்ரீஸ் 4600 இயர்ஸ் உயிர் வாழ்கிறதையும் பார்த்துருக்குறாங்க. இது இந்த கோன்ஸ் ஃபார்ம் பண்ணக்கூடிய இலை பிரான்ச்சோட எண்டில் கோன்ஸ் ஃபார்ம் ஆகுது, இந்த மாதிரி கோன்ஸும் ஃபார்ம் ஆகும், இது மாதிரி வெரைட்டிஸ் இதில் இருக்குது. இது நியூ டைப்பாக இப்போ டெவலப் ஆனது, எவல்யூஷனில் லேட்டஸ்ட்டாக வந்தது. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வில் கண்டினியூ இன் தி நெக்ஸ்ட் கிளாஸ்.